ஹலோ ஃபோக்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்போட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணி ஒரு வாரம் ஆக போகுது. ஸோ ஈவினிங் டைம் இந்த மாதிரி ஃபீட் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணதுலேருந்து மீன்லாம் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. பட் இப்போ ஃபீட் பண்ணக்குள்ள பரவாயில்ல, மேலே எல்லாம் கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் இந்த மாதிரி செட் பண்ணிங்க. பிகாஸ் நான் ஈவினிங் டைம்லாம் டீ குடிக்க வரக்குள்ள இந்த மாதிரி ஃபீட் பண்ணிவிட்டு இதை ரசிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ நம்ம செட் பண்ணது அதுக்கு நல்லாவே செட் ஆகிடுச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாருங்கள் நிறைய ப்ரீட் ஆகிடும். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை மேலேருந்து பார்த்தே பழக்கமாகிடுச்சு. ஸோ தண்ணியில் கேமராவை இறக்கிட்டேன். நம்ம டேங்க் அண்டர் வாட்டரில் இப்படி தான் இருக்கும். மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.